இன்றைக்கு கடைசியாக ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். We are going to meditate this one final thing today. மத்திய ஆகாயத்தில் அதிசீக்கிரத்தில் ஒரு சத்தம் துணிக்க போகிறது. In the mid-air very soon there is going to be a voice. அந்த ஒரு சத்தத்தை யாரெல்லாம் கேட்பார்களோ அவர்கள் மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாகி மன்னன் மணவாளன் இயேசுவோடு போய் சேருவார்கள். Whoever is able to listen to that one voice, they will go from glory after glory. They will transform and they will go with Lord Jesus Christ in the mid-air. அவர் அந்த வார்த்தையை சொல்லி யாரை அழைக்க போகிறாரோ, அந்த மத்திய ஆகாயத்திலிருந்து யாரை தேவன் அழைக்க போகிறாரோ, எப்படி சொல்லி அழைக்க போகிறாரோ அவர்கள் மாத்திரம்தான் அவரோடு போய் சேர முடியும். In this mid-air, when the Lord Jesus Christ appears with this voice, whomever he is going to call by that name, only those can meet him. எல்லா கிறிஸ்தவர்களும் அந்த சத்தத்தை கேட்க முடியாது. Not all Christians could hear this voice. ஏன் அபிஷேகம் பெற்ற தேவனுடைய ஜனங்களும் கூட எல்லாரும் அதை கேட்க முடியாது. Why even not all the anointed people of God, they could not hear the voice? ஒரே ஒரு பெயரை சொல்லி மத்திய ஆகாயத்தில் அதிசீக்கிர ஒரு சத்தம் துணிக்க போகிறது. Telling only one name in the mid-air, there is going to be a voice that is sounded very soon. தேவதூதர்கள் எக்காளத்தை ஊதுவார்கள். The angels of God will blow the trumpet. மத்திய ஆகாயத்திலிருந்து மணவாளன் இயேசு ஒரு சத்தமிடுவார். The bridegroom Jesus from the mid-air will resound a voice. ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அழைக்கிறார். அப்படி யாரை அழைக்கிறாரோ அவர்கள் மாத்திரம்தான் மறுரூபம் அடைந்து மன்னனோடு மகிமையில் சேர முடியும். And he will call them with one name, with one voice, and whoever is worthy to hear this voice, they can transform and reach with the Prince, the God of grace. அந்த சத்தம் என்ன சத்தம் என்பதை இன்றைக்கு தியானிக்க போகிறோம். We are going to meditate what that voice is. அது ஒரு தேசத்தின் ராஜாவினுடைய சத்தம் அல்ல. This is not going to be the voice of the king of a land. நடிகர் நடிகையினுடைய சத்தம் அல்ல. Neither of actor or actresses. தேசத்தின் ஜனாதிபதியினுடைய சத்தம் அல்ல. Or the voice of the president of the land. இந்த பூமியில் ஒரு உயர்ந்த பதவி என்று சொன்னால் அமெரிக்கா ஜனாதிபதியினுடைய பதவி என்று சொல்லுகிறார்கள். அந்த பதவியில் உள்ள மனுஷனுடைய சத்தம் அல்ல. One of the most prominent position or status in this entire world is the presidentship of America, and this voice is not going to be the voice resounded from a person. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் மத்திய ஆகாயத்திலிருந்து ஒரு சத்தமிட போகிறார். The God who created heaven and earth, from out of this mid-air is going to resound a voice. அந்த அழைக்கிறாரே, அந்த அழைப்பின் சத்தம் ஒரு பெயரை சொல்லி அழைக்கிறார். அந்த ஒரு பெயரை சொல்லி யாரை அழைக்கிறாரோ அவர்கள் மறுரூபமாகி பறந்து போவார்கள். This voice of his calling from out of the mid-air is going to point to one name, and whoever is named in that voice with that sort, they will be transformed. அந்த வார்த்தையை, அந்த சத்தத்தை சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். So we read this voice. 5ஆம் வசனத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். We read this voice from out of Psalms 50 verse 5. வாசிங்க. Please read. என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Glory be to God's holy name. ஒரே ஒரு சத்தம் மத்திய ஆகாயத்தில் தொனிக்க போகிறது. There is going to be one voice sounded from out of the mid-air. அது என்ன சத்தம்? What's that voice? என்னுடைய பரிசுத்தவான்களை என்னோடு கூட்டுங்கள். Gather my saints together with me. ஹalleluya. வெறும் பரிசுத்தவான்கள் என்று சொல்லவில்லை. He didn't tell saints. என்னுடைய பரிசுத்தவான்களை என்னோடு கூட்டுங்கள். Gather my saints unto me. கடைசியாக தேவன் நம்மை எப்படி அழைக்க வேண்டும்? Finally, how should the Lord call us? என்னுடைய பரிசுத்தவான் என்று சொல்லி என்னையும் உங்களையும் தேவன் அடையாளம் காட்ட வேண்டும். The Lord should point out and identify you and me, calling as he is my saint. ஒரு மருத்துவ MBBS படித்திருந்தா அவர் டாக்டர்னு சொல்லி அழைக்கிறோம். If a person graduates MBBS, they call him a doctor. ஒரு இன்ஜினியர்னு அழைக்கிறோம். If a person graduates engineering, we call him an engineer. அவன் படித்த படிப்பின் அடிப்படையில் சாகர வரைக்கும் அவன் அறியப்படுகிறான். Based upon his graduation till the end of his life, he is named or identified. ஆனால் பரலோகத்தின் தேவன் மனிதனை எப்படி அறிகிறார்? But God of heaven, how is he identifying a man? அதிசீக்கிரத்தில் மத்திய ஆகாயத்தில் ஒரு சத்தம் கேட்க போகிறது. Very soon in the mid-air there is going to be a voice. என்னுடைய பரிசுத்தவான்கள் என்று சொல்லி யாரை அழைக்கிறாரோ அவர்கள் மறுரூபம் அடைந்து அவரோடு கூட போய் சேருவார்கள். Whoever is going to be called or named with this way as my saints, they will be transformed, they will join together with God. நேற்றைய தினத்திலே தியானித்தோம்.
தேவன் நம்மை உத்தம உண்மையில் என்று சொல்லி அழைக்க வேண்டும். Yesterday we meditated God should call us as an upright and a faithful person. நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று தேவன் நம்மை அழைக்க வேண்டும். The Lord should call you, oh my beloved. நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தேவன் நம்மை அழைக்க வேண்டும். The Lord should call us telling you are after my நீ heart. எனக்கு பயப்படுவன் என்று தேவன் நம்மை அழைக்க வேண்டும். The Lord should tell us you fear me. என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, என் மணவாளியே என்று தேவன் நம்மை அழைக்க வேண்டும் என்று தேவனுடைய வேத வசனத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்தோம். Yesterday we meditated from the word of the Lord. The Lord should call us my love, my beloved, my dove, you are my spouse. இப்படி தேவனால் அழைக்கப்பட போகிறவர்களுக்குரிய இடம்தான் பரலோக ராஜ்யம். Whosoever is going to be called of this way by the Lord, their place or residence is going to be heaven. கடைசியாக நானும் நீங்களும் தேவனால் என்னுடைய பரிசுத்தவான் என்று அடையாளம் காட்டப்பட வேண்டும். என்னுடைய பரிசுத்தவான் என்று தேவனால் முத்திரையிடப்பட வேண்டும். என்னுடைய பரிசுத்தவான் என்று தேவனால் நாம் காட்டப்பட வேண்டும். And finally the Lord should call you and me by this name, my saints, and we have to be identified, named and sealed by God with this name. சமீபத்திலே சிறைச்சாலையிலே குற்றவாளி உண்மையானவனை கண்டுபிடிக்கும்படியாக ஒரு பரேல் நடத்தினாங்க. So they had a parade in one of the prisons in order to find the true person who was accused. அந்த பொண்ணுடைய தகப்பனார் இவன்தான் குற்றவாளி என்று அடையாளம் காட்டினார். So the father of the daughter, he pointed out he is the person. இதுபோல இந்த முழு உலகத்தின் ஜனத்தின் மத்தியிலே, so out of the nation, the people of this whole world, கிட்டத்தட்ட 730 கோடி ஜனங்கள் மத்தியிலே, in the midst of 230 crores of people, இந்த மாம்ச சரீரத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஜனத்தொகையின் மத்தியிலே, in the midst of the population of humongous people living in the body of flesh, பரலோகம் ஒரு கூட்டத்தாரை அடையாளம் காட்ட போகிறது. heaven is going to identify a group of people. இந்த அடையாளத்தை காட்ட போகிறவர் பரலோகத்தின் தேவன். The God is going to show this particular identification. என்ன அடையாளம் காட்ட போகிறார்? What is he going to identify? என்னுடைய பரிசுத்தவான் என்று அடையாளம் காட்ட போகிறார். He is going to identify, telling my saints. முழு உலகத்தில் இருக்கிற 730 கோடி ஜனங்கள் மத்தியிலே, in the midst of the 330 crores of people in the entire world, பாவத்தை தண்ணீரை போல குடித்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள் மத்தியிலே, in the midst of people who are consuming sin just like they are drinking water, கோணலும் மாறுபாடும் விபச்சார சந்ததியின் மத்தியிலே, in the midst of the nation filled with the contradiction and adultery, இந்த துஷ்ட உலகத்தின் மத்தியிலே, in the midst of this beastful filthy world, பரலோகத்தின் தேவன் ஒரு கூட்டத்தாரை அடையாளம் காட்ட போகிறார். God of heaven is going to identify a group of people. என்ன அடையாளம்? What is that identification? இவர்கள் என்னுடைய பரிசுத்தவான்கள், இவர்களை என்னோடு கூட்டுங்கள். They are my saints, gather them with me. அல்லேலூயா. அந்த கூட்டத்தில் காணப்படும் விரும்புறவங்க மாத்திரம் மறுபடியும் அருளிலே சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இன்றைக்கு உலகம் பணத்துக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறது. The world is going after money, பாவத்துக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறது. going after sins, ஐஸ்வரியத்துக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறது. going after riches, அழகுக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறது. going after beauty, திறமைக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறது. pursuing talents, படிப்புக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறது. going after education. தேவன் படிப்பின் அடிப்பில் மனிதனை அடையாளம் காட்ட போவது இல்லை. The Lord is not going to identify a person based on அவருடைய education, அழகின் அடிப்படையில் அடையாளம் காட்ட போவது இல்லை. or neither based upon the beauty. உலக அழகிகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். The beauty things of this world are chosen. தேவன் யாரை அடையாளம் காட்ட போகிறார்? Whom the Lord is going to identify, அழகின் அடிப்படையில் அல்ல, not based on beauty, அவருடைய திறமையின் அடிப்படையில் அல்ல, not based on அவருடைய talents, பணத்தின் அடிப்படையில் அல்ல, not based on the money, அவருடைய பராக்கிரமத்தின் அடிப்படையில் அல்ல, not based on the might. வானத்தை பூமி உண்டாக்குன தேவன் அடையாளம் காட்டுகிறார். The Lord God who created heaven and earth, he identifies. என்னுடைய பரிசுத்தவான்களை என்னோடு கூட்டுங்கள். Gather my saints unto me. அதி சீக்கிரத்தில் இந்த சத்தம் மத்தியா